உங்களுக்கு பெண்கள் பெயரில் பிடிக்காத பெயர் என்ன? பிரியா. பெண்கள் கிட்ட பிடித்தது என்ன? வரியா. சும்மா டைமிங்கில் ரைமிங்காக சொன்னேன். என்ன கேட்டீங்க? பொண்ணுங்கிட்ட உங்களுக்கு என்ன பிடித்தது? இப்போ தான் ஒருத்தி நாடகம் போட்டு ஏமாற்றிட்டு போயிருக்கா. எதுவும் சொல்கிற மாதிரி இல்லை. வேணும்னா ஃபியூச்சரில் பார்க்கும். ஏன் ஏமாத்தினாங்க? உண்மையாக இருந்தேன். அப்புறம் முக்கியமாக எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் இருந்தேன். அதான் பிடிக்கலன்னு போயிட்டேன். ஃபீல் பண்ணுறீங்களா அவங்க போயிட்டாங்கன்னு? ஃபீலா?